எல்லாருக்கும் வணக்கம். திஸ் இஸ் ஜிஎஸ் நர்சரி சுமதி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு விஷயம் சொல்றேன், அது கரெக்டானு தெரியல, பட் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நடந்துருந்தா சொல்லுங்க. நம்ம பிளாக் ரோஸ்ன்னு சொல்லி பிளாக் ரோஸ் வாங்குறோம் இல்லையா? ஆனா எனக்கு தெரிஞ்சு பிளாக் ரோஸ் எப்போ வாங்கினாலும் நம்ம சென்னையில வந்து அது கலர் சேஞ்ச் ஆகுது. நான் இதோட 2-3 தடவை பார்த்துட்டேன். ஆக்சுவலா இப்போ ரீசெண்டா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி ஒரு பிளாக் ரோஸ் வாங்கிட்டு வந்துருந்தேன். அதை நான் இது பண்றதுக்காக தான் நான் வந்து தொட்டி போட்டு வச்சேன். இப்போ இங்க பாருங்க, இப்படிதான் ஒரு வீடியோ கூட எடுக்க விட மாட்டாங்க. இங்க நர்சரியில இருக்க குட்டி குட்டி சோத்தானுங்க நவுருமா இது வந்துட்டு பிளாக் ரோஸ் தான். என்ன கலர்ல இருக்கு பாத்தீங்களா? ஆனா நான் எந்த ஃபெர்டிலைசரும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல. 1 மந்த் இருக்கும். பட்ஸ் எல்லாம் நல்லா தான் வந்திருக்கு. ஆனா பிளாக் ரோஸ் என்ன கலர் ஆயிடுச்சு பாத்தீங்களா? ஸோ எப்பயுமே எனக்கு என்னன்னு தெரியல, பிளாக் ரோஸ் இங்க வந்தா சேஞ்ச் ஆகுற மாதிரி தான் தோணுது. கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி தான் தோணுது. பாப்போம் இன்னும் நல்லா. நான் கொஞ்சம் ஃபெர்டிலைசர் கொடுத்து பார்க்குறேன், அப்போ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில், பிளாக் ரோஸ் வந்துட்டு அங்கே தான் நல்லா இருக்குது அந்த கிளைமேட்டுக்கு. இங்கே வந்தேன்னா அந்த மாதிரி மாறிடுதுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி இப்பயும் மாறிடுச்சு. நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா, கொஞ்சம் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்து ட்ரை பண்ணேன். பட் பூவெல்லாம் நல்லா பூக்குது. பூ பாருங்க, பட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் கலர் சேஞ்ச் ஆகுது. நம்ம பார்ப்போம். சாரிங்க, நாங்கள் வீடியோ பண்ணும் போதே நாய் பூனையெல்லாம் வந்து எது நடிக்காதீங்க. இங்க வந்து அங்க பாருங்க, இங்க வந்து செடியை உடைக்கிறது, தொட்டியை உடைக்கிறது எல்லாம் இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் இருக்காங்க. 6 பேர் இருக்காங்க. நாய் 8 பூனை இருக்காங்க. இங்க வந்தீங்கன்னா நீங்க நிறைய செடிகளையும் பார்க்கலாம். பெட்ல வரா உங்களுக்கு பெட்ஸும் பிடிக்கும். ஸோ இதோட வந்து பாருங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்ல போறேன்னா, நம்ம இந்த 7 இலைன்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. 7 இலை பூக்குமா, 7 இலை பூக்குமா, 7 இலை பூக்குமான்னு ஒரு டவுட் இருக்கு. 7 இலை என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஒட்டு போடுவாங்க செடியில. ஒட்டுக்குனே ஒரு செடி வளர்த்துவாங்க. அந்த செடி பூக்காது, ரோஸ் செடி. அந்த குச்சை கட் பண்ணி அந்த குச்சில இருந்து இந்த மாதிரி மதர் பிளான்டோட இதை எடுத்துதான் ஒட்டு போடுவாங்க இல்லையா? அந்த கீழே வேஸ்டா அந்த ரூட்டுக்காக இருக்கு இல்லைங்களா ஒரு செடி, அந்த வேஸ்ட் செடியில இருந்து வர்றதுதான் இந்த 7 இலை செடி. ஸோ இது நமக்கு தேவையில்லை, இதை கட் பண்ணிக்கலாம். இது பெரிய தலைவலியா எடுத்துட்டு 7 இலை பூக்கெல்லாம் சொல்ல வேணாம். இந்த மாதிரி கீழே அடியில இருந்து வந்துச்சுன்னா நம்ம அதை கட் பண்ணி போட்டுருங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் இல்லை. நம்ம அதுதான் என்ன பண்ணணும்னா, நம்ம தொட்டி போடும் போதே இந்த மதர் ஒட்டு மண்ணுக்குள்ள வச்சிட்டோம்னா நமக்கு அந்த 7 இலையே வராது. அப்புறம் கிரிப்பர் ரோஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 7 இலை தான் பூக்கும். 7 இலை தான் அந்த செடியில வரும். நீங்க உடனே அது 7 இலை கட் பண்ணி போட்டுறாதீங்க. கொடி ரோஸ்ல எல்லாம் மேக்சிமம் 7 இலை தான் வரும். ஸோ அது வந்து பூக்கும். இந்த மாதிரி செடியில அடியில இருந்து 7 இலை வந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். ஸோ பிளாக் ரோஸோட சீக்ரெட் இதுதான். நீங்க என்னென்ன உங்களுக்கு யாராவது ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்க. ஸோ எனக்கு பெருசா பிளாக் ரோஸோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மி. அதனால நான் அனுபவிச்ச வரைக்கும் இதுதான் அனுபவிச்சிருக்கேன். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதான் அனுபவிச்சிருக்கேன். பட் பட்ஸ் எல்லாம் நல்லாவே வந்திருக்கு, நல்ல பூ விட்டுருக்கு. சின்ன செடி, ஆக்சுவலா ரொம்ப சின்ன பையன், ஆனா அழகா பூத்துருக்கான். கலர் சேஞ்ச் இருக்கு. நான் என்ன பண்ண போறேன், நெக்ஸ்ட் ஃபெர்டிலைசர் கொடுத்து ட்ரை பண்ண போறேன். இன்னைக்கு தான் இந்த பிளாக் ரோஸோட டீட்டெயில்ஸ் சொல்லணும்னு நினைச்சேன். ரொம்ப டல்லா இருக்கேன்னு நினைக்காதீங்க. வெளியில காலையிலேருந்து ஒர்க்கு, ஸோ அப்படிதான் இருப்பேன். நீங்க பிளான்ட்டை மட்டும் பாருங்க, பிளான்ட் அழகா இருக்கும். ஓகேவா? அதனால இன்னைக்கு இதுதான் விஷயம். எனக்கு பிளாக் ரோஸை பத்தி தெரிஞ்சது சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தெரியும், இல்லை இந்த மாதிரி உங்க வீட்டில் இல்லை எனக்கு பிளாக்காக தான் பூக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ சம்திங் டெம்பரேச்சர் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ஸோ யாருக்காவது ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவோ இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நாங்களாம் இப்போதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். நானே என்னுடைய கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் நிறைய டவுட் கேட்பாங்க. ஆனால் என்னால் எல்லார்கிட்டையும் சம்டைம்ஸ் சொல்ல முடிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் இந்த சேனலே நான் ஆரம்பித்தேன். அதாவது ஒரு வீடியோ மூலிமா எல்லாருக்கும் எல்லாம் ஷேர் ஆகட்டும். நான் சாதாரண ஒரு பொண்ணு தான். நானே இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன். ஸோ இப்போ உங்களோட சேர்ந்து நானும் கற்றுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரிஞ்சால் கூட என்கிட்ட சொன்னீங்கன்னா நானும் கற்றுப்பேன். அதனால் இன்னும் நல்லா நர்சரியை டெவலப் பண்ணலாம். பிளான்ஸ் வந்து நமக்கு ரொம்ப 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 முக்கியங்க. எனக்குலாம் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தது, ஆனால் இந்த பிளான்ஸ் வந்து என்னை நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ அதெல்லாம் நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பாக. இதில் ஒன்லி பிளான்ஸை பற்றி மட்டும் பேசுவோம், அவ்வளோதான். பிளாக் ரோஸை பற்றி எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, இல்லை என் டவுட்ல நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? தேங்க்யூ.